மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு சிக்கன் ட்ரம்ஸ்டிக் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான என்ன இன்க்ரீடியன்ஸுங்கிறத நான் சொல்கிறேன். 2 கரண்டி தயிர் ஊற்றிருக்கேன், 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் உப்பு, கரம் மசாலா, மஞ்சள் தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கோம், டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம், இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இப்போ 2 லெக் பீஸ் சேர்த்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேறு சேர்க்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 1 ஹவர் ஊறட்டும். இப்போ 1 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நம்ம பொரிக்கிறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பொரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஸ்பூன் ஆயில் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பில் வந்துட்டு ஒரு தோசைக்கல் வச்சுக்கோங்க, கனமானது. இப்போ இதில் ஆயில் ஊற்றிடுங்க, நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதில் நம்ம இப்போது நம்மளுக்கு சுவையான சூப்பரான சிக்கன் ட்ரம்ஸ்டிக் ரெடி ஆகிடுச்சு. சாப்பிடும்போது சாட் மசாலா லைட்டாக தூவி விட்டு லெமன் ஆட் பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.